சிறப்பு செவ்வாய் அழகு தமிழ் கவிதை கழகத்தின் காலை வணக்கம் உங்கள் அனைவருக்கும். இன்றும் மீண்டும் ஒரு புதுவிதமான பதிவை பதிவிடலாம் என அழகு தமிழ் கவிதை கழகம் ஆசை கொள்கின்றது. என் உறவுகளே, மண் சொல்லும் பொன்மொழிகள் எவையவைகள்? உங்கள் ஆறறிவும் பயன்படுத்தி என் மீது எண்ணற்ற ரசாயனங்களை நீங்கள் தூவுங்கள். எங்களுக்கு தெரியும், இந்த உலகில் எந்த விதைகளை முளைக்க வைத்து மனிதர்களை வாழ வைக்க உணவாக மாற்ற வேண்டும் என மண் நினைக்கும். என் உறவுகளே, நாம் பல்வேறுபட்ட நிகழ்வுகளை கண்களுக்கு சில தினம் சந்தித்துக் கொண்டுதான் இருக்கின்றோம். இந்த அழகான மண்பரப்பு எண்ணற்ற கெடுதல்கள் நாம் செய்து கொண்டிருந்தாலும் என் மீது எப்பொழுதும் ஒரு பசுமையை நான் காட்டிக்கொண்டே இருப்பேன். என் உடலில் எண்ணற்ற உணர்வுகளை நீங்கள் வாட தீட்டிக்கொண்டே இருப்பேன் என்று நிச்சயம் இந்த மண்பரப்பு சொல்லும். பாருங்கள், நாம் எண்ணற்ற மலைகளையும் மணல்களையும் அள்ளி அள்ளி மரங்களை வெட்டி வெட்டி சாய்த்து கொண்டிருந்தாலும் ஒருபுறம் மரங்கள் வளர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது, மறுபுறம் மலைகள் ஆங்காங்கே தெரிந்த வண்ணம் தெரிந்து கொண்டுதான் இருக்கின்றது. பேரழிவை நோக்கி உலகம் சென்றாலும் நாங்கள் உங்களை ஒருபொழுதும் விட்டுவிட மாட்டோம் என சாலையில் நீரே ஊற்ற ஆள் இல்லை என்றாலும் புல் பூண்டுகள் தெரிந்து கொண்டு இருக்குது. பாருங்கள், அதுதான் மண் சொல்லும் பொன்மொழிகள். அதைதான் நாம் நம் வாழ்வியலோடு எடுத்துக்கொண்டு அழகாக கையாளும் மன பக்குவத்தை அடைதல் வேண்டும். என் உறவுகளே, எண்ணற்ற துயரங்களும் துன்பங்களும் வாழ்வு நெறிக்குள் புகுந்து விளையாடலாம். அவையாவையும் நம் மனதுக்குள் ஏற்றி வைத்து கொண்டு நிலையை கடத்த நாள் இல்லையே, சரியாக நாள் அமையவில்லையே என்று புலம்பல்கள் உங்களுக்குள் இருந்தால் தள்ளி அப்புற வையுங்கள். இந்த மண்ணை நினைத்து கொள்ளுங்கள். மண் மீது எண்ணற்ற உரங்கள் எண்ணற்ற கழிவுகள் கடந்தாலும் நாம் மண் மீது துரோகம் செய்தாலும் மண் ஒருபொழுதும் யாருக்கும் துரோகம் செய்வதில்லை. எப்பொழுதும் என் மீது நீங்கள் எது செய்தாலும் நான் உங்களுக்கு சரியான உணவைதான் விளைவித்து தருவேன். என் மீது எண்ணற்ற வளங்கள் இருக்கின்றது என தன் முளைப்புகளை எப்பொழுதுமே அது நிறுத்துவதில்லை. மீண்டும் மீண்டும் தூண்டும் அளவிற்கு இன்றளவும் காடுகளாகவும் மலைகளாகவும் நீர்களாகவும் தன் மீது அழகூற படர்வுகளை செய்து கொண்டுதான் இருக்கின்றது. என் உறவுகளே, நாம் இதை பாதுகாத்து அழகூற வாழ நம் வாழ்வியலை கற்றுக்கொள்ளுவோம். இயற்கையோடு சார்ந்து ஒரு வாழ்க்கையை நாம் என்றுமே தொடர